ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் 65 எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் இடியாப்பத்து கூட சிக்கன் 65 வச்சு சாப்பிட்டு பாருங்க. அடடா, இது டேஸ்ட்டு சொல்லவே வேணாங்க, வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி அதை தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இடியாப்பம் செய்ய நான் 1 கப்பு பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பெசரி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுடுங்க. மாவு காயாமல் இருக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பாருங்கள், அருமையான இடியாப்பமும் சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். யாருக்கெல்லாம் இடியாப்பத்து கூட சிக்கன் 65 பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்கிற லைக்கையும் தட்டிக்கோங்க. தேங்க்யூ.